நான் வந்து படித்து முடிச்சுட்டு 13 இயர்ஸாக ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஐடியில் டீம் லீடராக இருந்தேன். ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். 13 இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். குழந்தைக்காக நான் வந்து பியூரிட்டியோட முட்டை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படும் போது ஃபுல்லாக வந்து நான் சென்னை ஃபுல்லாக வந்து செக் பண்ணேன். எங்கேயுமே பார்த்திங்கன்னா அந்த ஒரிஜினலான பியூரிட்டியோட நாட்டுக்கோழி முட்டைங்க இப்போ எங்கேயுமே கிடைக்கிறது கிடையாது, கிடைக்கவும் இல்லை. நம்மக்கிட்ட பணம் இப்போ இருக்குது, பட் ஆனால் வந்து நம்மளுக்கு தகமான பொருளுங்க எங்கேயுமே கிடைக்கிறது கிடையாது. அந்த ரீசனுக்காக என்ன பண்ணோம், நாங்கள் ஒரு சிங்கிள் மேடுன்னு ஒரு வில்லேஜில் ஒரு சின்ன லெவலில் ஒரு சின்னதாக கொஞ்சமாக ஒரு 50 கோழி வச்சு ஒரு பவுல்ட்ரி ஃபார்ம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் ஒரு சின்னதாக ஒரு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா அதிலேருந்து எங்களுக்கு முட்டைங்கள்லேருந்து குஞ்சுங்க எடுத்தோம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிடுச்சு எங்களோட ஃபார்மு. ஸ்டார்டிங் எடுத்த உடனே நாங்கள் அந்த ஜாபை ரிசைன் பண்ணிட்டு உடனே நாங்கள் இதுக்கு வரல. எங்களுக்கு அங்கே ஐடியில் நாங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருக்கோமோ அந்த ஏர்னிங்ஸ் வந்து நாங்கள் இதில் வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தோம். அதுக்கான வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தோம். ஒரு 2 இயர்ஸ் 2.5 இயர்ஸ் வந்து நாங்கள் அதுலேயும் ஒர்க் பண்ணிவிட்டு இது பார்ட் டைமாக பண்ணிட்டு இருந்தோம். இதிலேருந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு இன்கம் வர ஆரம்பித்ததுக்கப்புறமா அந்த ஜாபை ரிசைன் பண்ணிட்டு நாங்கள் இப்போ இதில் வந்து ஃபுல் டைமாக இப்போ நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்கள் ஃபேமிலிஸ் என்ன சொன்னாங்க? நீங்கள் நான் வந்து ஐடியை விட்டு நான் கோழி பண்ண வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன? ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் இப்போ இருந்தது, வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து யாருமே வந்து அந்த ஒயிட் கலர் ஜாபை விட்டுட்டு நம்ம இந்த கோழி பண்ணையில் வந்து இருக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க யாருமே, ஃபேமிலி மெம்பர்ஸு. அந்த மாதிரி தான் இருந்தது. பட் ஆனால் இப்போ வந்து அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுலேயும் வந்து நல்ல நம்மளுக்கு வந்து க்ரோத் இருக்குது, ஃப்யூச்சரில் வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டதுனால இப்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. நோ ப்ராப்ளம். ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எத்தனை கோழியோட ஆரம்பிச்சிங்க? அந்த கோழி குஞ்சுகளை எங்கேருந்து வாங்குனீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சார், ஒரிஜினல் கோழிங்களை வந்து வாங்குறது அவ்வளோ சுலபம் கிடையாது. எல்லாமே வந்து வில்லேஜில் மட்டும்தான் வந்து அந்த ஒரிஜினல் ப்ரீட்ஸ் கோழிங்க இருக்குது. நம்ம ஒரு மற்ற பண்ணைங்கள்லையோ இல்லைனா வளர்க்குறவங்க கிட்டேயோ வாங்கும்போது அது ஒரிஜினாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான இதுவாக தான் இருக்கும். அதனால் என்னென்னா ஸ்டார்டிங்கில் வந்து நாங்கள் வில்லேஜில் இருந்து தான் கலெக்ட் பண்ணோம். ஸ்டில் இப்போ வரைக்கும் வந்து நாங்கள் வில்லேஜில் இருந்து தான் கலெக்ட் பண்ணிருக்கோமே தவிர எங்கேயுமே வந்து பண்ணையில் இருந்து நாங்கள் கோழிங்க இன்றைக்கி வரைக்கும் எடுக்க மாட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பியூரிட்டி வந்து அவங்கக்கிட்ட மட்டும்தான் இருக்குமே தவிர நம்மளோட எய்மே பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து நல்ல ஒரு தரமான முட்டையாவோ இல்லைனா கறியாவோ கொடுக்கும்போது அந்த ஓல்டு லைனேஜில் இருக்கக்கூடிய ப்ரீட்லேருந்து நம்ம எடுக்கும்போது தான் கரெக்டாக வரும். இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் உலகத்தில் எல்லாமே வந்து இந்த ஹைப்ரிட்ஸு போயாச்சு. ஹைப்ரிட்ஸோட கிராஸ் பண்ண கோழிங்க தான் நிறைய இருக்குது. அந்த ஹைப்ரிட்டில் இருக்கக்கூடாது அப்படின்றதான் எங்களோட மெயின் எய்மே. அதுக்காக தான் நாங்கள் இந்த பண்ணையை ஆரம்பித்து இதில் ஒரிஜினாலிட்டி கொண்டு வரணுன்றதுக்காக தான் ஆரம்பித்தது. ஸோ அதனால் இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் கோழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கிராமங்களில் இருந்து விவசாயிங்க கிட்ட இருந்து மட்டும் தான் வாங்குமே தவிர வேறு எங்கேருந்து வாங்குறது இல்லை. சிங்கிள் மேடு ஃபஸ்ட்டு இது ஆரம்பிக்கும் போது எத்தனை கோழிகளை வச்சு ஆரம்பிச்சிங்க? அதில் உங்களுக்கு என்னென்னமான அனுபவம் கிடைச்சது? ஸ்டார்டிங்கில் சார் ஒரு 30 கோழி வச்சு நாங்கள் ஆரம்பித்தோம். ஸ்டார்டிங்கில் பார்த்து எங்களுக்கு இந்த நோய் தடுப்பு மேலாண்மை பற்றிலாம் ரொம்ப தெரியாது. ஒரு வாரமும் பார்த்திங்கன்னா ஒரு 5 கோழி 6 கோழி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே இருந்தோம். ஒரு 3 மாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 100 கோழி வரைக்கும் சேர்த்தோம். அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த வாரம் நாங்கள் கோழிங்க வாங்கும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு 10 கோழியில் வாங்கும்போது அதில் ஒரு 6 கோழிக்கு நோய் இருந்திருக்கு. எங்களுக்கு அது அந்த டைமில் தெரியல. இது கோழிங்களை கொண்டு வந்ததுக்கப்புறமா அந்த ஏற்கனவே நாங்கள் இந்த 3 மாதம் ஒர்க் அவுட் பண்ணி வச்சுருந்த 100 கோழிங்களும் மொத்தமாக அழிச்சிருச்சு. எல்லா கோழிங்களும் நோய் பரவி மொத்த கோழிங்களும் இறந்து போச்சு. அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து இந்த டிசீஸ் மேனேஜ்மெண்ட் பற்றி லேர்ன் பண்ண ஆரம்பித்து டிசீஸ் மேனேஜ்மெண்ட் கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வாங்குகிற கோழிங்களுக்கு அந்த மாதிரி நோய் இல்லாமல் நாங்கள் பார்த்து வாங்குகிறோம். வந்தாலும் அதுக்கு வந்து தடுப்பு மருந்து கொடுத்ததான் எங்கள் ஃபார்முக்குள்ளே கொண்டு வராது. புதுசாக ஒருத்தர் சிக்ஸ் எடுத்துகிட்டு வராரு அப்படின்னும் போது அது கோழி ஷெட்டு வந்து எந்த அளவுக்கு முக்கியம், அதை எப்படி அமைக்கணும்? சார், கோழி ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லக்ஸரியாகவும் அமைக்கலாம், இல்லை காஸ்ட் எஃபெக்டிவாகவும் அமைக்கலாம். அது வந்து நம்மளோட இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டை பொறுத்தது. இப்போ எங்களோட என்விரான்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் ஓலக்கோட்டையில் அமைக்கல, ஆஸ்வரா ஷீட் போட்டு தான் அனுப்பிச்சிருக்கோம். இது வந்து மாடரேட்டாக இருக்கும், ரொம்ப ஹையர் எண்டும் இல்லை, லோ எண்டும் கிடையாது. நம்ம லோ எண்டுனா நம்ம ஓலக்கோட்டையை போட்டு கூட அமைக்கலாம். பட் ஆனால் இந்த ஏரியாவில் வந்து ஃபயர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கிறதுனால நாங்கள் வந்து அதை பண்ணலை. இப்போ நம்மளோட கோழிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கோழியோட ரேட் வந்து 1500 ரூபா கிட்ட வரும், சேவலோட ரேட் வந்து 3000 ரூபா கிட்ட வரும். ஸோ நம்ம ஓவரால் அசட் பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 10 lakhs. ஸோ நம்ம இதை சேஃப்கார்ட் பண்ணோன்னா அட்லீஸ்ட் ஒரு 5 lakhs ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஷெல்டர் அமைச்சா மட்டும்தான் அதை வந்து மற்ற அனிமல்ஸ் கிட்ட இருந்து வைல்டு அனிமல்ஸ் கிட்ட இருந்தோ இல்லைனா மற்றபடி ஃபயர் ஆகாமல் ஏதோ ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி எதுவும் நடக்காமல் நம்ம காப்பாற்ற வேண்டியது ரொம்ப முக்கியமானது. ஷெட் அமைக்கிறதுல பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட தரை வந்து மழை தண்ணி வரும்போது உள்ளே ஏறாத அளவுக்கு நம்ம உயரமாக இருக்கணும். நம்ம நார்மல் தரையோட குறைஞ்சபட்சம் ஒரு 1.5 அடி இல்லை 2 அடி வந்து உயரமாக இருக்கணும் தரை மட்டும். அந்த தரையில் வந்து அதை சுற்றி வந்து நம்ம வந்து வேலி ஏதாவது இரும்பில் வேலியை மாதிரி அமைச்சிருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் வெஸ்ட் டைரெக்ஷனில் தான் நம்மளோட ஷெல்டர் இருக்கணும். இதில் வந்து நார்த்து சவுத் டைரெக்ஷனோட சைஸ் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 20 feet தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. இதெல்லாம் எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா நம்மளோட ஜென்ரலாக வந்து நம்ம ஏர் சர்க்குலேஷனுக்காக இதை டிசைன் பண்ணியிருக்கிறது. ஏர் சர்க்குலேஷன் பார்த்திங்கன்னா நார்த் ஈஸ்ட் டைரெக்ஷனில் இருந்து தான்
காற்று வந்து உள்ளே என்டர் ஆகும். ஸோ நம்ம ஈஸ்ட் வெஸ்ட் டைரெக்ஷனில் ஷெல்டர் போடும்போது அந்த காற்று வந்து நல்லா கரெக்டாக உள்ளே நுழைஞ்சு வெளியே போயிடும். ஸோ அந்த கழிவில் இருக்கக்கூடிய அமோனியா ஸ்மெல் வந்து நம்மளோட கோழிங்களையும் தாக்காது, நம்மளையும் தாக்காமல் அது ஈஸியாக வெளியே போயிடும். நம்ம நார்த்து சவுத் டைரெக்ஷனில் நம்ம ஷெல்டர் அமைச்சிருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு மார்னிங்கில் சூரியன் உதயம் ஆகும் போதும் ஃபுல் ஷெல்டர் வந்து உங்களுக்கு ஷெட்டு ஃபுல்லாக வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஈவினிங்லேயும் கோழி அடையும் போதும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதை தடுக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஈஸ்ட் வெஸ்ட் டைரெக்ஷனில் தான் ஷெல்டர் போடணுன்ற ஒரு ரூலே இருக்குது. அதேமாதிரி நார்த்து சவுத்தோட டிஸ்டன்ஸ் வந்து 20 ஃபீட்டுக்கு மேலே இருக்கக்கூடாது. இருந்ததுனாலும் அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த அமோனியா வந்து உள்ளே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் அந்த ஏர் சர்க்குலேஷன், அதனால் வெளியே போகாது. ஸோ அதனால் வந்து இந்த 2 கீ பாயிண்ட்ஸை நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஃப்ளோரிங்கில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு எலி வந்து உள்ளே தோண்டி போகாத அளவுக்கு இருக்கணும் சார். ஏன்னா வந்து எலி வந்து நம்ம என்ன தான் ஃபுல்லி கவர் பண்ணியிருந்தாலும் நீங்கள் 1 ஃபீட்டுக்கு கூட உள்ள பள்ளம் தோண்டி உள்ளே எலி வந்து உள்ளே போயிடும். இந்த எலி ஒன்று உள்ளே போச்சுனாலே அந்த கேப்பை யூஸ் பண்ணி கீரி உள்ளே போகும், பாம்பு உள்ளே போயிடும். இந்த எலி ஓடி வருமா என்ன பண்ணால் பாம்பு பின்னாடியே வரும் அந்த எலியை பிடிக்கிறதுக்காக. இது எலி கரெக்டாக இந்த பொந்து அது தோண்டி இருக்க பொந்து வழியாக தான் உள்ளே போகும் பாம்பும் உள்ளே சேர்ந்து போயிடும், நம்மளுக்கு கோழிங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் வந்து உள்ளே வந்து முடிஞ்ச வரைக்கும் லைட்டாவது சிமெண்ட் போட்டு இது பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா கடப்பாக்கல் அந்த மாதிரி வேஸ்ட் கல்லுங்க எதாவது கூட நம்ம போட்டு பண்ணிக்கலாம். எலி தோண்டாத அளவுக்கு உள்ளே இருக்கணும் ஃபஸ்ட்டு திங்க. ரெண்டாவது திங் பார்த்தீங்கன்னா இந்த ஆழ்குளம் முறை அப்படின்வாங்க. ஆழ்குளம் வந்து கீழே போட்டிருப்பாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கோழி கழிவுங்களில் வந்து இந்த அமோனியா இருக்கும். இந்த அமோனியா வந்து என்ன பண்ணணும்னா காற்றுல வந்து எவாப்ரேட் ஆச்சுன்னா அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அமோனியாவால் நம்மளுக்கு கேஸ் ஃபார்ம் ஆகிடும், நம்மளாலேயே உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு ஆகிடும். இதுக்காக தான் இந்த ஆழ்குளம் போடுவாங்க. இந்த ஆழ்குளம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோழி கழிவில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தை ஃபுல்லாக உறிஞ்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்காக. இது வந்து காற்றுல அந்த அமோனியாவை எவாப்ரேட் ஆக விடாமல் தடுக்கிறதுக்காக. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், வேர்க்கடலை தோல் போடலாம், கோதுமை உமி போடலாம், இல்லைனா அரிசி உமி போடலாம். இந்த மாதிரி உமிங்களை போடும்போது இந்த சப்ஸ்டன்ஸ் எல்லாத்தையும் வந்து அந்த உமிங்க வந்து உறிஞ்சி வச்சுக்கும். இதை வந்து நம்ம வந்து ஒரு 2 months ஒன்ஸ் ஆர் 3 months ஒன்ஸ் க்ளீன் பண்ணால் போதுமானது. அப்படி இல்லைனா நம்மளுக்கு இதுலேயே வந்து சில டெக்னிக்ஸ் இருக்குது. நம்மளுக்கு இஎம் கரைச்சல்னு இருக்குது, நம்மளோட பஞ்சகாவியா இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கண்டினியூஸாக அதில் தெளிச்சிக்கிட்டே இருக்கும் போது 1 year ஒன்ஸ் க்ளீன் பண்ணால் கூட போதுமானது. இது வந்து நம்ம தரையில் கோழிங்களை வளர்க்கும் போது. நம்ம நாட்டு கோழிங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து மேலே தங்கிறதுக்கு தான் வந்து ப்ரிஃபர் பண்ணும். ஏன்னா இதோட ஜீன்லேயே வந்து மரத்து மேலே எவ்வளோ ஹைட்டில் தங்குமோ அப்போ வந்து நம்ம சேஃபாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த கோழிங்க ஃபீல் பண்ணும். அப்போ தான் வந்து அது நல்லா தூங்கும். இதுக்காக என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா மூங்கிலில் வந்து பறவை மாதிரி அங்கங்கே கொம்புங்களை கட்டி கொடுப்போம். நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்ட்டு நாங்கள் வெல்டு மெஷ்ஷில் ஒரு ஃப்ளோரிங் மாதிரி பண்ணியிருக்கோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு 5 feet ஹைட்டில் வெல்டு மெஷ்ஷில் ஃப்ளோரிங் மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ எங்களோட கோழிங்க எல்லாமே மேலே போய் தான் தங்குது. மேலே போய் தங்கி இருந்தாலும் நைட்டில் அதோட கோழிங்களோட கழிவு வந்து கீழே இருக்கும்போது அந்த கழிவை கலெக்ட் பண்ணுறது கீழே வந்து நாங்கள் வந்து ஆழ்குளம் போட்டு தான் இருக்கோம், டீப் லிட்டர் போட்டு தான் இருக்கும். இப்போ நம்ம பெருவிட ப்ரீடை எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் வளர்க்குற ப்ரீட் எடுத்து இது ரொம்ப லார்ஜ் சைஸ் பேர்ட்ஸாக. இதுக்கான அடல்ட் பேர்ட்ஸ் நம்ம வைக்கும் போது கண்டிப்பாக வந்து ஒரு 2 to 2.5 square feet ஒரு கோழிக்கு நம்மளோட இடம் வேணும். இப்போ ஒரு 100 கோழி நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 250 square feet இடம் இருக்கணும் கண்டிப்பாக. இது இல்லாமல் நீங்கள் வந்து க்ரோயர் ரேஞ்ச் அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ், அது 5 monthsக்குள்ளே இருக்கக்கூடிய பேர்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1.5 square feet இடம் வேணும். நம்ம சிக்குக்கு வந்து அது அப்படியே கம்மியாகிட்டே வரும். சிக்ஸு நம்மளுக்கு வந்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இது ப்ரூடிங்னு சொல்லி நம்ம அந்த சிக்ஸுக்கும் வந்து நம்ம ஹீட்டு கொடுக்கணும். இதுக்கு அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா 32 degree ஹீட் வந்து நம்ம அந்த பேர்ட்ஸுக்கு வந்து நம்ம கொடுக்கணும் ஃபஸ்ட்டு ஒரு 2 weeksக்கு. அதுக்கப்புறமா 30 degree மாறும் நெக்ஸ்ட் வீக், அதுக்கப்புறம் 28 degree மாறும். அதுக்கப்புறம் ஒரு 4 weeksக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நார்மல் டெம்பரேச்சருக்கு அது கரெக்டாக அடாப்ட் ஆகிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சார் ரொம்ப குளிராக இருந்ததுன்னா எல்லா கோழி குஞ்சுமே வந்து ஒன்றோட ஒன்று வந்து அடைஞ்சிக்கும். இது வந்து கண்டுபிடிக்கிறது நம்ம கோடிங் வந்து டெம்பரேச்சர் பத்தலை அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கப்புறம் நீங்கள் போட்டிருக்க அந்த ப்ரூடிங் லைட்டுக்கு கீழே வந்து எல்லாமே வந்து அந்த ஹீட்டுக்காக வந்து ஃபுல்லாக வந்து ஒன்று சேர்ந்துடும். இது வந்து குளிர் இருந்ததுன்னா இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். ஓவர் டெம்பரேச்சர்ன்னும் போது அந்த பல்பை விட்டு எல்லாமே தள்ளி இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஓவர் டெம்பரேச்சருக்கான சிம்டம்ஸ். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோழிங்களுக்கு வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா கோழிங்களோட அந்த எச்சம் வந்து ரொம்ப கட்டி போயிடும். அதனால் வந்து அதில் எச்சம் வெளியே வர முடியாமல் கோழிங்க சிக்ஸுக்கு வந்து இறப்பு வர ஆரம்பிச்சிடும். இது வந்து என்னென்னா 32 to 35 degree வரைக்கும் மேக்ஸிமம். அந்த 35 degreeக்கு மேலே கிராஸ் பண்ணும்போது இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். டெம்பரேச்சர் லோ டெம்பரேச்சர் வந்து 28 degreeக்கு உள்ளே வரும்போது இந்த மாதிரி ஒரே இடத்துல எல்லாமே ஒன்று சேர்ந்துடும். ஒன்று சேரும்போது ஒரு நடுவில் இருக்கக்கூடிய சிக்ஸ் வந்து மற்ற சிக்ஸால் நசுங்கப்பட்டு இறந்து போகும். இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு சென்சார் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் சென்சார் வந்து. இது வந்து 28 degree to 32 degree வரைக்கும் கரெக்டாக டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்காக லைட்ஸ் ஆன் ஆகிடும், அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக லைட்ஸ் வந்து ஆஃப் ஆகிடும். இப்போ நம்ம தாய்க்கோழியோட வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த தாய்க்கோழியோட நம்ம டேரெக்டாக மண்ணில் வந்து மேய்ச்சலில் விட்டுடலாம். வைக்கும் போது அதில் இருக்கக்கூடிய புழு பூச்சிங்க எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இது வந்து கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக அந்த சிக்ஸ் என்ன ரேஞ்சில் சாப்பிடுமோ அந்த ரேஞ்சில் வந்து அந்த கோழிங்களுக்கு ஊட்டி விடும். ரெண்டாவது எது ஃபீடு இல்லை அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து அந்த சிக்ஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து பெரிய கோழி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிவிடும்.
பட் ஆனால் இங்கே நம்ம வளர்க்கும் போது கமர்ஷியலாக பண்ணும்போது இது எல்லாமே நம்ம பண்ண வேண்டியதாக இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு டே பார்த்திங்கன்னா வெறும் சோளம் மட்டும் கொஞ்சம் பவுட்ரு ஃபார்மேட்டில் அரைச்சி இப்போ ஃபஸ்ட் டே கொடுப்போம். ஃபஸ்ட் டே அந்தளவு வந்து சிக்ஸ் வந்து ஃபீடு வந்து இன்டேக் பண்ணாது. செகண்ட் டே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எங்களுக்கான செக் ஃபீடு ரேஷியோ எல்லா போட்டு ஃபிக்ஸ் எங்களோட ஓன் ஃபீடு இருக்குது. அந்த ரேஷியோவில் நாங்கள் எல்லாத்தையுமே அரைச்சி அந்த சிக்ஸுங்களுக்கு வச்சுருவோம். அது சிக்ஸுங்க சாப்பிட ஆரம்பிச்சிடும். இது வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரவுண்டு பண்ணி வச்சுருந்தாலும் சரி, இல்லைனா ஒரு ஸ்கொயரில் நீங்கள் இது பண்ணியிருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் வந்து தண்ணி தீனி கிடைக்கிற மாதிரி வைக்கணும். அது வந்து தேடி போய் குடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து அது தேடி போய் சாப்பிடணுன்றது அதுங்களுக்கு தெரியாது. ஸோ எல்லா இடத்துலையும் அதுங்களுக்கு கிடைக்கிற மாதிரி வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 25 சிக்ஸுக்கு ஒரு ட்ரிங்கர் ஒரு ஃபீடர், இந்த ரேஷியோவில் கண்டிப்பாக வந்து எல்லா இடத்துலையும் வைக்கணும். இது ஒரு 1 வீக்குக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுங்க தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரு 5-6 டேஸ் ஆச்சுன்னா அதுக்கப்புறமா இது ஃபீடு இது வாட்டர் அப்படின்றது தெரிய ஆரம்பிச்சிடும். நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கு வந்து முட்டையிலேருந்து வெளியே வரும்போது அப் டு 3 டேஸுக்கு தேவையான விட்டமின் மினரல்ஸ் எல்லாமே அந்த சிக்கு உள்ளே டிஃபால்ட்டாக இருக்கும். நீங்கள் வாட்டரோ ஃபீடு வைக்கலைனா கூட அந்த சிக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதோட மஞ்சக்கரு வந்து அது வயிற்றுக்குள்ளே அப்படியே தான் இருக்கும். இது கரைக்கிறதுக்கான ப்ராசஸ் தான் வந்து நம்ம ஹீட்டு கொடுக்குறது. அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கரைய என்னாங்கன்னா அந்த சிக்ஸுக்கு தேவையான வாட்டர் சோர்ஸோ இல்லை விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே வந்து அந்த மஞ்சக்கருவில் இருந்து அந்த கோழி குஞ்சுங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அப் டு 3-4 டேஸ் வரைக்கும் நீங்கள் வாட்டர் ஃபீடு வைக்கலைனா கூட கோழி குஞ்சுங்க நல்லாயிருக்கும். நம்ம இதுக்கு எது ப்ராசஸ் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நம்ம முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த 4 வாரம்ன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன குழந்தைங்களை காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றணும். இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டு, வாட்டரு, ஃபீடு, அதுக்கப்புறம் வென்டிலேஷன், இந்த 4மே வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த 4ம் நம்ம பக்காவாக மெயின்டைன் பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா கோழிங்களுக்கு வந்து இறப்பை வந்து நம்ம தடுத்துடலாம். இந்த ஹீட்டு ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த ஹீட்டுனால வந்து அதை கம்மியாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி இந்த ஹீட்டுனால சிக்ஸுங்க மார்ட்டாலிட்டி ஆகும். நீங்கள் கரெக்டான வாட்ரு, க்ளீனான வாட்டர் கொடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வாட்டர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 4 வீக்ஸுக்கு கொடுக்கும்போது பாயில் பண்ணி அதை ஆற வச்சு தான் கொடுக்கணும். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து கேன் வாட்டர்ஸ் ஆர்ஓ வாட்டர்ஸ் இந்த மாதிரி வாட்டர்ஸை நீங்கள் டேரெக்டாக கொடுக்கலாம். அதுக்கடுத்தது ஃபீடு. இந்த ஃபீடு வந்து உங்களோட ஃபீடாக இருந்தால் கொடுக்கலாம். பட் இல்லைனா நீங்கள் கம்பெனி ஃபீட்ஸ் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். ஆனால் ஃபீடு வந்து எப்பவுமே 24/7 கிடைக்கிற மாதிரி நீங்கள் கொடுக்கணும். அதுக்கான நம்ம ஒரு சிக்ஸுக்கு எவ்வளோ சாப்பிடுன்ற அந்த ரேஷியோ கால்குலேட் பண்ணிட்டு அந்த ஃபீடை வந்து நம்ம அங்கே கரெக்டாக வைக்கணும். சப்போஸ் நீங்கள் ஒரு 5-6 ஹவர்ஸ் நீங்கள் சிக்ஸுக்கு ஃபீடு கொடுக்காமல் விட்டிங்கனாலும் இதனாலே மார்ட்டாலிட்டிஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா லாஸ்ட் வந்து வென்டிலேஷன் ப்ராப்பராக இல்லைனாலும் ப்ராப்ளம் வரும். அந்த வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த ஷெல்டர் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி வைக்கணும். டே டைமில் நீங்கள் வந்து கொஞ்சம் திறந்து விட்டிங்கன்னா நேச்சுரலாக ஏர் ஃப்ளோ இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த ஏர் ஃப்ளோ இல்லாத பட்சத்துலேயும் நம்மளோட கோழிங்களுக்கு இறப்பு வரும். அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய அந்த ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக்குக்கு வந்து கீழே உமி போட்டு அதுக்கு மேலே பேப்பர் போட்டு அது மேலே தான் சிக்ஸை விடணும். இது எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஃபீடு எது உமி எதுன்றது தெரியாமல் அந்த உமியை சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு மேலே பேப்பர் போட்டு விடணும். இந்த பேப்பர் வந்து மார்னிங் 1 டைம், ஈவினிங் 1 டைம் 2 வேலையும் நம்ம சேஞ்ச் பண்ணோம். ஏன்னா அந்த அழுக்கு எல்லாமே வந்து அந்த பேப்பரில் இருக்கும். ஸோ நம்ம இதை எடுக்காமல் விட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து திருப்பி அகைன் அமோனியா ஃபார்ம் ஆக ப்ராப்ளம் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நம்ம அந்த பேப்பர்ஸ் வந்து 2 டைம்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும். இதுதான் நேச்சுரல் ப்ராசஸ். இது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம கருப்பட்டி, அது ஃபஸ்ட்டு ஒரு 3 டேஸ்க்கு கருப்பட்டியை வந்து தண்ணியில் கலந்து கொடுப்போம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக வந்து ஒரு குளுக்கோஸ் அந்த சிக்ஸுக்கு போகிறதுக்காக, எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்காக. 4th டே 5th டே வந்து மஞ்சள் கலந்து கொஞ்சம் கொடுப்போம். இது வந்து ஆன்டிபயோட்டிக் பர்பஸ்க்காக. அதுக்கப்புறமா கொஞ்சம் வேப்பிலை கலந்து வைப்போம், வேப்பிலையை கொதிக்க வச்சு வைப்போம். அப்புறம் சித்தமிச்சு துளசி தண்ணி வைப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு மெடிசன்ஸாக கூட ஆட் பண்ணுவோம். சில இங்கிலீஷ் மெடிசன்ஸும் இருக்குது, ஆன்டிபயோட்டிக்ஸும் இருக்குது. சப்போஸ் வேணும்னா நம்ம அதையும் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 3 டேஸ்க்கு வந்து எந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் எதுவுமே கொடுக்கக்கூடாது. 4th டே 5th டே வந்து மைல்டாக ஏதாவது ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்திங்கன்னா அதுக்கு நெக்ஸ்ட் ஒரு 10 டேஸ்க்கு வந்து ஒரு ப்ரிவென்டிவான தடுப்பு மருந்தாக அது இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் மஞ்சள் இந்த மாதிரி கொதிக்க வச்சு, இல்லை துளசி, கற்பூரவள்ளி, தூதுவளை, குப்பைமேனி இலை, இந்த மாதிரி மெடிசன்ஸை கூட நீங்கள் கொதிக்க வச்சு டெய்லி ஒன்று ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். ரொம்ப ஸ்மெல்லு வர மாதிரி கொடுத்துடக்கூடாது. ஸ்மெல்லு அந்த இலையோட ஸ்மெல் அந்த வாட்டரில் இருந்ததுன்னா அந்த கோழிங்க வந்து குடிக்கவே குடிக்காது. ஸோ ரொம்ப மைல்டாக கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து நேச்சுரலாக ஒரு ஆன்டிபயோட்டிக் கிடச்சிரும். அதுக்கப்புறமா எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நம்மளோட சிக்ஸை நம்ம வரும். இப்போ நம்ம இந்த ஃபீட் மேனேஜ்மெண்ட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட பெரிய கோழிங்கெலாம் பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு 150 கிராம்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு ஃபீடு எடுத்துக்கும் பர் டேக்கு. நல்லா வளர்ந்த கோழிங்க ஒரு 4 kg or 3.5 kg இருக்குன்னா அப் டு 150 கிராம்ஸ் வரைக்கும் எடுத்துக்கும். நம்ம பெட்ட கோழிங்கன்னா ஒரு 120 கிராம்ஸ், சேவல் வந்து ஒரு 150 கிராம்ஸ் எடுத்துக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம கால்குலேட் பண்ணி தான் வந்து ஃபீடு வந்து நம்ம கோழிங்களுக்கு கொடுக்கணும். இந்த கோழிங்களுக்கு ஃபீடு கொடுக்கும் போது அதை 3ஆக டிவைட் பண்ணிடணும். நான் சொல்கிறது வந்து க்ரோயருக்கும் அடல்ட் பேர்ட்ஸுக்கும் அது உண்டானது. இதை 3ஆக டிவைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 100 கிராம்ஸ் வந்து ஒரு கோழி, இல்லை 120 கிராம்ஸ் ஒரு கோழி எடுத்துக்க போகுது அப்படின்னா 40 3 40 எடுத்துக்கணும். இதில் ஒரு 40 வந்து நம்மளோட கிரெயின்ஸ் ஃபீடு கொண்டு கொடுக்கலாம். ஈவினிங் கொடுக்கக்கூடிய ஃபீடை வந்து கிரெயின்ஸ் ஃபீடாக கொடுத்துடலாம். இந்த ஆஃப்டர்நூன் ஒரு அந்த அந்த 3 பார்ட்ஸில் செகண்ட் பார்ட் இருக்கும், இது வந்து நம்ம க்ரீன் ஃபீடு கொடுத்து காசு கட் பண்ணலாம். இந்த க்ரீன் ஃபீடில் என்னென்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அசோலா நம்மளே கல்டிவேட் பண்ணலாம்.
முருங்கைக்கீரை கல்டிவேட் பண்ணலாம், அகத்திக்கீரை கல்டிவேட் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் ஹைட்ரோஃபோனிக்ஸ் இருந்தால் ஹைட்ரோஃபோனிக்ஸ் ட்ரை பண்ணலாம். மீனோட கழிவுங்க கொண்டு வந்து அதை கொஞ்சம் வேக வச்சு பாயில் பண்ணி அதிலே வந்து பெப்பர், சீரகம், மஞ்சள் இதெல்லாம் கூட சேர்த்து ஆட் பண்ணி கொடுக்கும்போது கூட சேர்த்து ஆன்டிபயோட்டிக்கும் கூட போகும். நம்ம அந்த மீன் கழிவும் கொடுக்கும்போது நல்ல ப்ரோட்டீன் கிடைக்கும் கோழிங்களுக்கு, முட்டையிடுற திறன் அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் காய்கறிங்க கொஞ்சம் வதங்கின காய்கறிங்களை கொண்டு வந்து நீங்கள் அதை வந்து கட் பண்ணிவிட்டு லைட்டாக ஆஃப் பாயில் பண்ணி அதையும் வந்து கோழிங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கீரைங்க வாங்கி நம்ம வெளியே இருந்து கீரைங்க சீப்பாக கிடைக்கிற கீரைங்க வாங்கிட்டு வந்து போடலாம். இந்த மாதிரி கொடுத்து அதில் 40% காஸ்ட்டை வந்து நம்ம கம்மி பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த க்ரோயர் ஸ்டேஜுக்கு வந்து நம்ம பிரச்சனை கிடையாது. அப் டு 50% வரைக்கும் நம்ம இந்த க்ரீன் ஃபீட் கொடுத்து காசு கட் பண்ணலாம். ஏன்னா இந்த ஸ்டேஜில் வந்து கோழிங்க எதுவும் முட்டை போட போகிறது கிடையாது. அது வந்து ஜஸ்ட் ஒரு க்ரோயர் ஸ்டேஜ் மட்டும்தான். இந்த ஒன்ஸ் நம்ம இந்த க்ரோயர்லேருந்து அடல்ட்டாக மாறினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கம்பல்சரி ரொம்ப பேலன்ஸ் டயட்டு மெயின்டைன் பண்ணணும், கரெக்டான பேலன்ஸ் டயட்டு. நீங்கள் அதில் நம்ம ஏதாவது கொஞ்சம் மிஸ் பண்ணால் கூட அதுலேருந்து வரக்கூடிய எக்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஏன்னா இந்த அடல்ட் பேர்ட்ஸை நம்ம பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மெயினே வந்து அதுலேருந்து வரக்கூடிய எக்ஸ் தான். ஸோ இந்த எக்ஸ் வந்து நம்மளுக்கு ஹெல்த்தியாக இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அதுலேருந்து வர சிக்ஸ் வந்து நம்மளுக்கு ஹெல்த்தியாக கிடைக்காது. ஸோ இதுக்காக வந்து நம்மளுக்கு அந்த டைமில் நம்ம மெயின்டைன் பண்ணக்கூடிய ஃபீடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதே மாதிரி புதுசாக ஒருத்தவங்க ஃபார்ம் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபீடை அரைக்கிறதுக்கு போகக்கூடாது, அவங்களோட ஓன் ஃபீட் ப்ரிப்ரேஷனுக்கு போகக்கூடாது. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபீடில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 காம்பனன்ட்ஸ் இருக்குது. இந்த 7-8 காம்பனன்ட்ஸும் ஒன்று ஒவ்வொரு இடத்துலேருந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒன்று ஒரு இடத்துல நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்து அதை அரைக்கும் போது உங்களுக்கு அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நீங்கள் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிங்க, கோழியில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அதனால் வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு 1 இயர் இல்லை 1.5 இயருக்கு வந்து நீங்கள் டேரெக்டாக கம்பெனி ஃபீல்டில் போயிடணும். ஏன்னா கம்பெனி ஃபீல்டில் தான் உங்களுக்கு பேலன்ஸ் டயட் இருக்கும். நீங்கள் இதில் சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு முட்டை போடுற கோழிக்கு நீங்கள் கிளிஞ்சல் போடாமல் விட்டிங்கன்னா உங்களுக்கு முட்டை வந்து தோல் முட்டை தான் கிடைக்கும். நம்மளுக்கு வரக்கூடிய முட்டைங்க எல்லாமே வந்து தோல் முட்டையாக இருந்தால் ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் நம்மளுக்கு டோட்டலாக லாஸ் ஆகிடும். ஸோ இதுக்காக இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா கம்பெனி ஃபீடுக்கு டேரெக்டாக போயிடும். 1.5 இயர்ஸ்க்கு அப்புறமா எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் என்னென்ன பொருள் நம்மளுக்கு எங்கெங்கே கிடைக்கிது, எங்கெங்கே கொள்முதல் பண்ணால் என்ன ரேட்டு கிடைக்கிது அப்படின்றத கால்குலேட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஃபீடு அரைக்க ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் வந்து ஃபீடு அரைக்க ஆரம்பிக்கக்கூடாது. இப்போ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட சோளம் தான். இந்த சோளம் இல்லாமல் நம்ம ஃபீடை அரைக்கவே முடியாது. இந்த சோளம் தான் வந்து பார்த்திங்கன்னா அப் டு ஒரு 40% வரைக்கும் சோளம் தான் இருக்கும் எல்லா ஃபீட்லேயுமே. இப்போ நம்ம கம்பேர் பண்ணிங்கன்னா இந்த இதில் வந்து எனர்ஜி ஃபீட் அண்ட் ப்ரோட்டீன் ஃபீடு 2 ஃபீடு நம்ம எல்லாத்துலேயுமே இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த சிக் லெவலில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், எனர்ஜி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போதுமானது. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ் வந்து நல்ல க்ரோத் கிடைக்கிச்சு, அந்த ப்ரோட்டீன் கிடச்சி வளர்கிறதுக்காக. இதில் இந்த டைமில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் சோளமையும் கருவோடையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னலாக ஆட் பண்ணுவோம் சிக் ஃபீட்டில். க்ரோயர் ஃபீட்டில் ரேஞ்சில் வரும்போது நம்மளை அந்தளவு அதில் கான்சன்ட்ரேட் பண்ண தேவையில்லை. ஏன்னா அதுலேருந்து நம்ம ஜஸ்ட் அது வளர தான் போகுது. நீங்கள் கறிக்கு கொடுக்க போகிறதா இருந்தால் இன்னும் நம்ம எந்தளவு காசு கட் பண்ணுமோ அது காசு கட் பண்ண தான் ட்ரை பண்ணணும். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து அந்தளவு ப்ரோட்டீன் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. இதில் ஏன் நம்ம ப்ரோட்டீன் அவாய்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் ஃபீடு தான் வந்து ஒரு இருக்கிறதுலே காஸ்ட்டான ஃபீடு. நம்ம மற்ற இந்த எனர்ஜி ஃபீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 12 ரூபீஸ் 13 ரூபீஸில் நம்மளால் வந்து வாங்கிட முடியும். நம்ம ஹோல்சேலாக பர் கேஜி ஹோல்சேலாக எடுக்கும்போது இன்றைக்கி வந்து சோளம் மட்டும் அதிகமான ரேட்டில் இருக்குது, டிமாண்ட் இருக்கிறதுனால. பட் ஆனால் வந்து அதுவும் வந்து நம்மளுக்கு அந்த ரேட்டில் தான் கிடச்சிருந்தது, 12 ரூபீஸ் 13 ரூபீஸ் கிடச்சிருந்தது. இந்த ப்ரோட்டீன் ஃபீடு எல்லாமே பார்த்திங்கன்னா அபோவ் 35 ரூபீஸ்க்கு மேலே தான் கிடைக்குமே தவிர அது கம்மியாக நம்மளுக்கு கிடைக்காது. இந்த சோளமாக இருந்தாலும் கருவாடாக இருந்தாலும் சரி, நம்ம புண்ணாக்காக இருந்தாலும் சரி, இது எல்லாமே அபோவ் 35 ரூபீஸ் தான். ஸோ இதை நம்ம எந்த அளவுக்கு கம்மி பண்ணுறோமோ அந்தளவு வந்து நம்ம காசு கட் பண்ண முடியும். ஸோ க்ரோயர் ரேஞ்சு போகும்போது நம்ம இதை முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணி போட்டுக்கணும். அதுக்கு பதிலாக வந்து இந்த க்ரீன் ஃபீட்ஸை நம்ம ஆல்டர்னேட்டிவாக கொடுத்து கோழிங்களை வளர்க்கணும். இது வந்து க்ரோயர் ஸ்டேஜுக்கு. நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகும்போது அதில் வந்து கிளிஞ்சல் ஆட் பண்ணணும். கிளிஞ்சலுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கிற ரேஞ்சுக்கு பார்த்துக்கணும். இதில் வந்து நம்மளோட அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம அந்த எக்ஸுக்காகவும் அந்த பேர்ட்ஸுக்கான அந்த முட்டை போடும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கால்சியம் கொடுக்காம விட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து போனில் இருக்கக்கூடிய கால்சியம் வந்து முட்டையாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கும். ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு மேலே அந்த போன்ஸ்லேயும் கால்சியம் டெஃபிஷியன்சி வந்து அந்த போன்ஸ் வந்து உடையறதுக்கான சான்சஸ் அதிகமாகும். அதுக்கப்புறம் கோழி வந்து இறக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ நம்ம அதுலேயும் வந்து கால்சியம் கம்பல்சரி மெயின்டைன் பண்ணணும். இது வந்து நம்மளோட 3 லெவல் ஆஃப் ஃபீடு. இதில் இந்த 3rd லெவலில் வந்து நம்ம எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. எந்தளவு காசு கட் பண்ணுறோன்றதை நீங்கள் யோசிக்கக்கூடாது. காசு கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து முட்டை வந்து ட்ராப் ஆக ஆரம்பிச்சிடும். மார்க்கெட் வேஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மீனோட வெட்டி போடக்கூடிய அந்த தலைப்பகுதி, அந்த கில்ஸு, அதுக்கப்புறமா அது உள்ளே இருக்க குடல் பகுதி, வால் பகுதி, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டாக தான் கிடைக்கும். இதை வந்து நம்ம கொண்டு வந்து கோழிங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து டேரெக்டாக ராவாக கொடுக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஏன்னா ராவாக கொடுக்கும்போது கம்பல்சரி அதில் வந்து கிருமிகள் இருக்கும்.
அதோட கிட்னி அது குடலெல்லாம் பார்த்திங்கன்னா கம்பல்சரி அது உள்ள கிருமிகள் இருக்கும். அதே மாதிரி நம்ம வேஸ்ட்டு காய்கறிகளை கொண்டு வந்து கொடுக்கலாம். வேஸ்ட்டு காய்கறிங்க அழுகுன காய்கறியாக இருக்கக்கூடாது. அழுகுன காய்கறி கொடுக்கும்போது என்னன்னா உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். அழுகுன காய்கறியாக இருக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பப்பாளி பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பப்பாளி கொஞ்சம் சின்னதாக வந்து ஹோல்ஸ் மாதிரி விழுந்திருக்கும். அந்த சின்ன இடத்துல மட்டும் ரொம்ப பழுத்து போயிருக்கும், இல்லை லைட்டாக அழுகிருக்கும். அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு மற்ற இருக்கக்கூடிய பப்பாளியை நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த அழுகுன பார்ட்டை வந்து நம்ம கோழிங்களுக்கு ஃபீடாக கொடுக்கக்கூடாது. ஸோ இதை நம்ம பண்ணாலே வந்து நம்மளுக்கு போதுமான நம்ம மார்க்கெட்லேருந்து கிடைக்கிறதும் பார்த்திங்கன்னா ஒன்று மீன் கிடைக்கும். அப்படி இல்லைனா அடுத்த இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த வேஸ்ட்டு காய்கறியும் கிடைக்கும், கீரைங்க கிடைக்கும். கீரைங்களை நீங்கள் ஜஸ்ட் வாஷ் பண்ணி நீங்கள் ராவாகவே கொடுத்துடலாம். 7லேருந்து 5 கோழி குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் வந்து 7 கோழி. இந்த ரேஷியோவில் நம்ம ஒரு சேவல் இந்த ரேஷியோவில் நம்ம மேனேஜ் பண்ணணும். நீங்கள் கம்மியாகும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கோழி தான் ஒரு சேவலுக்கு விட்டுருக்கீங்க அப்படின்போது இது வந்து ஃபைட்டிங் அதிகமாக ஆரம்பிச்சிடும். சேவலுக்குள்ளே வந்து ஃபைட்டிங் அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து குறைஞ்சபட்சம் 5 கோழி ஒரு சேவலுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதிகமாக 7க்கு மேலே போகும்போது நம்ம இன்ஃபர்டைல் எக்ஸ் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். நம்மளோட இந்த ப்ரீட்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பெரிய ப்ராப்ளமே வந்து பார்த்திங்கன்னா 50% தான் வந்து நம்மளுக்கு வந்து ஹேச்சபிலிட்டி கிடைக்கும். இதோட ஜீன்லேயே இருக்கக்கூடிய இது ஒரு ப்ராப்ளம். இது இந்த 50% ஹேச்சபிலிட்டின்னும் போது நம்ம 100 முட்டை கிடைக்குதுன்னா இல்லை 50 சிக்ஸ் தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ நீங்கள் இதில் வந்து நீங்கள் 7 கோழிக்கு மேலே நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது இன்னும் வந்து நம்மளுக்கு அந்த ஹேச்சபிலிட்டி குறைய ஆரம்பிச்சிடும். கண்டுபிடிக்க முடியுமா நம்ம அது விட்ட உடனே? இல்லை, விட்ட உடனே கண்டுபிடிக்க முடியாது சார். இப்போது இதில் வந்து டிஃபால்ட்டாக என்னென்னா ஒரு 100 முட்டை நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னா அதோட ஷேப்ஸ் இருக்குது. அந்த ஷேப்ஸை வச்சு இதில் வந்து என்ன அதில் கரு உருவாகும். பட் ஆனால் வந்து அதில் சிக்ஸ் வரும்போது ஹெல்த்தியான சிக்ஸ் வராது. சிலது வந்து சின்ன எக்ஸாக இருக்கும். அதுலேருந்து வந்து ஹெல்த்தி ஸ்ட்ராங்கரான சிக்ஸ் நம்மளுக்கு கிடைக்காது. இன்னொன்று வந்து முட்டையோடைய ஷேப்ஸ் இர்ரெகுலர் ஷேப்ஸ் இருக்கும். இந்த இர்ரெகுலர் ஷேப்ஸ் இருக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா கரு உருவாகும்போது அந்த முட்டை ஓடில் வந்து அந்த சிக்ஸ் வந்து ஒட்டிக்கும். இதனால் வந்து அந்த முட்டைங்களை நாங்கள் வைக்க மாட்டோம். ஸோ அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 10% எக்ஸ் வந்து நாங்கள் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துகிறோம். இது வந்து நாங்கள் டேபிள் எக்ஸாக யூஸ் பண்ணணும், சாப்பிட்றதுக்காக பயன்படுத்துக்க யூஸ் பண்ணிடுறோம். இது இல்லாமல் நெக்ஸ்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய இந்த 90 எக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 45 சிக்ஸ் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் வந்து நம்ம இன்ஃபர்டைல் எக்ஸ் எப்போ கண்டுபிடிக்க முடியும்? 7th டே தான் கண்டுபிடிக்க முடியும். இன்குபேட்டர் வச்சதுக்கப்புறமா 7th டே தான் இதை கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வேணால் நம்ம இதை நாங்கள் கோழிக்கு வேணாலும் நம்ம அதை பாயில் பண்ணி கொடுக்கறதா தான் கொடுக்கலாம். இல்லைனா நம்ம ஹியூமன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஹியூமன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணும்போது உள்ளே வந்து சில இதில் வந்து அந்த பிளட் வந்து ஃபார்மேஷன் ஆகியிருக்கும். ஸோ நம்ம அதை ப்ரிவென்ட் பண்ணால் நம்ம மற்ற பேர்ட்ஸுக்கோ இல்லை அனிமல்ஸ்க்கோ யூஸ் பண்ணிக்கலாம். டார்ச் வச்சு நம்ம அதில் வந்து கேன்லிங்னு ப்ராசஸ் இருக்குது. அந்த கேன்லிங் ப்ராசஸ் நீங்கள் பார்க்கும்போது என்னென்னா உள்ளே வந்து 7th டே வந்து நர்வ்ஸ் எல்லாமே வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த நர்வ்ஸ் ஃபார்ம் ஆகாத எக்ஸ் எல்லாமே வந்து இன்ஃபர்டைல் எக்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்மளோட நாட்டுக்கோழி பியூர் பிரீட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளோட பியூர் பிரீட்ஸ்னு நான் எதை சொல்கிறேன்னா நம்ம சிறுவிடை பெருவிடை இந்த பிரீட்ஸை பற்றி சொல்கிறேன். இந்த கோழிங்களுக்கு பார்த்திங்கன்னா வெறும் 4 டிசீஸ் மட்டும் தான் அட்டாக் ஆகும் மேஜராக. இதை தவிர வேறு எந்த டிசீஸும் அட்டாக் ஆகிறதுக்கான சான்சஸ் இல்லை. ஏன்னா இதோட இம்யூனி சிஸ்டம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். நீங்கள் இந்த கலப்பு கோழிங்க இந்த மாதிரி ஹைப்ரிட்ஸ் இதெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து 20-25 டிசீஸ் வரைக்கும் அட்டாக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்மளோட பியூர் பிரீட்ஸ் போகும்போது இந்த 4 டிசீஸுக்கு மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா போதுமானது. இதில் பெரிய ரொம்ப மோசமான டிசீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ராணிக்கட் டிசீஸ், வெள்ளைக்கழிச்சல் நோய். இந்த வைரஸ் வந்து ஒன்ஸ் நம்மளோட கோழிக்கு வந்துடுச்சு அப்படின்னா அந்த கோழியை வந்து முடிஞ்ச 70% காப்பாற்றவே முடியாது. கண்டிப்பாக அதோட இறப்பு தான் இருக்கும். இது ஒன்ஸ் நம்ம பண்ணைக்குள்ளே வந்துடுச்சுன்னா ஒரே வாரத்தில் நம்ம பண்ணையவே கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணக்கூடிய ரேஞ்சுக்கு போயிடும். அந்தளவு ரொம்ப மோசமான ஒரு டிசீஸ். இதை வந்து ப்ரிவென்டிவாக நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி போலியோ ட்ராப்ஸ் கொடுக்குறோமோ அந்த மாதிரி இதில் ட்ராப்ஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து இது இன்ஜெக்ஷன் இருக்குது. இந்த இன்ஜெக்ஷனும் இந்த ட்ராப்ஸையும் நம்ம கரெக்டாக ரெகுலராக ப்ரிவென்டிவாக கொடுத்தா மட்டும்தான் இந்த டிசீஸ்லேருந்து நம்ம காப்பாற்ற முடியும். இதுக்கான ப்ரிவென்டிவ் இன்ஜெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா B1 and F1 ஸ்ட்ரெயின் அப்படின்னு ஒரு ட்ராப்ஸ் இருக்குது. இது வந்து 5th டே சிக்கோட 5th டே to 7th டேக்குள்ளே இந்த ட்ராப்ஸ் கொடுக்கணும். கண்ணில் கொடுக்கணும். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா லசோட்டான்னு ஒரு ட்ராப்ஸ் இருக்குது. இது வந்து 27th டே to 30th டே இதுக்குள்ளே வந்து அந்த லசோட்டான்ற ட்ராப்ஸை நம்ம கொடுக்கணும். இதுக்கப்புறமா 60th டே வந்து நம்மளுக்கு வந்து RDVK, R2B இல்லைனா RB இந்த இன்ஜெக்ஷன்ஸை வந்து நம்ம ரெக்கையில் 0.5 ml வந்து இன்ஜெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் எவ்ரி 3 months வந்து இந்த இன்ஜெக்ஷன்ஸை நம்ம கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணும். இது போடும்போது என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த டிசீஸ் வராமல் நம்ம கோழிங்களை காப்பாற்றலாம். இது ஜஸ்ட் வந்து ஒரு போலியோ ட்ராப்ஸ் மாதிரி தான். இது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் கிடையாது. இது ஒரு டைப் ஆஃப் ஃபஸ்ட் டிசீஸ்க்கான மெடிசின்ஸ். வெள்ளைக்கழிச்சலுக்கு. இதுக்கு அடுத்த டிசீஸ் பார்த்திங்கன்னா ரத்த கழிச்சல். இந்த ரத்த கழிச்சல் எப்போ வரும்னு பார்த்திங்கன்னா நம்மளோட இடம் வந்து சுத்தம் இல்லாமல் இருந்ததுன்னா, ரொம்ப அந்த ஈரப்பதம் இருந்ததுன்னா இந்த ரத்த கழிச்சல்ன்ற டிசீஸ் வரும். இந்த ரத்த கழிச்சலுக்கான இந்த வைரஸ் வந்து என்னவாகும் பார்த்திங்கன்னா ஸ்டொமக்குள்ளே போய் அந்த இன்டெஸ்டைன்ஸ் எல்லாம் வந்து ஹோல்ஸாக ட்ராப்ஸ் ஆகும். அல்சர் மாதிரி ட்ராப்ஸ் ஆகிடும். ஸோ இன்டர்னலாக ப்ளீடிங் ஆக ஆரம்பிச்சிடும். நம்மளோட கழிவில் வந்து இந்த பிளட் வந்து மிக்ஸ் ஆகி வெளியே வரும். இதுதான் ரத்த கழிச்சலுக்கான சிம்டம்ஸு. அதோட எச்சம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாக்லேட் கலரில் இருக்கும்.
இதுக்கான சிம்டம்ஸ். இதுவும் வந்து நம்ம கவனிக்காமல் விட்டோம்னா ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது இறப்புகள் அதிகமாக இருக்கும். இது வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரதுக்கு முன்னாடி நீங்கள் தடுக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. நம்ம இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டாலே போதுமானது. வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளோட மெடிசனில் அம்ப்ரூலியம் அப்படின்னு ஒரு மெடிசன் இருக்குது. இந்த மெடிசன் நம்ம ஒரு 1 வீக்கு கண்டினியூஸாக கொடுக்கும்போது அந்த டிசீஸ் வந்து நமக்கு க்யூர் ஆகிடும். இதில் நம்மளோட நார்மலாக இயற்கையாக பண்ணணும் அப்படின்னா நம்மளோட இந்த மணத்தக்காளி கீரை, இந்த மணத்தக்காளி கீரையை வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஆர் 15 days ஒன்ஸ் நீங்கள் ரெகுலராக கொடுத்தீங்கனாலே இந்த டிசீஸ் வராமல் நம்ம கோழிகளை காப்பாற்றிடலாம். இந்த டிசீஸ்க்கான ஒரு மெடிசன் வந்து மணத்தக்காளி கீரை. இது செகண்ட் டிசீஸ். அமோனியாவில் வருதா? எதில் சார்? இது நம்ம அந்த எச்சத்துலேருந்து அமோனியா ஸ்ப்ரெட் ஆகிறதுனால இந்த டிசீஸ் வருதா? இல்லை சார், கிடையாது. இது வந்து ஒரு வைரஸ். இந்த வைரஸ் வந்து நீங்கள் அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த ஆள்குளம் வந்து ஈரமாக இருக்கும் போது அது மல்டிப்ளை ஆகிடும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகிடும். அது உலர்வாக இருக்கும் போது மல்டிப்ளை ஆகாது. ஸோ இதை ப்ரிவென்ட் பண்ணுறது தான் நம்ம அந்த கீழே வந்து அந்த ஆள்குளம் போடுறது. நம்ம இந்த மழைக்காலங்களில் தான் இந்த டிசீஸ் வந்து மோஸ்ட்லி நிறைய தாக்கும். ஏன்னா மழைக்காலங்களில் உள்ளே ஃபுல்லாக செதன் ஆகிறதுனால அந்த டைமில் வந்து இந்த வைரஸ் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும், ஷெட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். அடுத்தது ஒரு கோழிங்கள்லேருந்து இன்னொரு கோழிக்கு எப்படி ஸ்ப்ரெட் ஆகும்னா வாட்டர் மூலியமாக ஸ்ப்ரெட் ஆகும், ட்ரிங்க் பண்ண வாட்டர் மூலியமாக. இந்த எச்சம் வந்து கோழிங்களுக்கு தண்ணியில் வந்து மிக்ஸ் ஆகிட்டு அது மூலிமா உள்ளே இன்டேக் பண்ணுற போது ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தினால இந்த ரத்த கழிச்சல் டிசீஸ் வரும். இது கூட வந்து நம்மளுக்கு வந்ததுக்கப்புறமா காப்பாற்றிட முடியும். பட் ஆனால் வெள்ளை கழிச்சல் வந்து வந்ததுக்கப்புறம் காப்பாற்ற முடியாது கோழிங்களை. இது செகண்ட் டைப் ஆஃப் டிசீஸ். மூணாவது டிசீஸ் பார்த்திங்கன்னா சளி, நார்மலாக கோல்டு, காமன் கோல்டு, இல்லைன்னா சிஆர்டி டிசீஸ், ரெஸ்பிரேட்டரி டிசீஸ் இந்த மாதிரி வரும். இதுக்கும் வந்து நம்ம வந்ததுக்கு அப்புறமா எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? சளி பிடிச்சிருக்குன்னு கோழிக்கு நீங்கள் அந்த கோழியோட மூக்கில் வந்து ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து நுரையா வந்து தண்ணி வந்து ஃபார்ம் ஆகும். நம்மளுக்கு எப்படி வந்து கோல்டு பிடிக்கிறதுக்கு முன்னாடி கண்ணில் ரன்னிங் நோஸ் அந்த கண்ணில் இருக்குமோ அதே மாதிரி அதுங்களுக்கும் அந்த சிம்டம்ஸ் இருக்கும். இது ஃபஸ்ட்டு லெவலில் இருக்கும். ரெண்டாவது லெவலில் பார்த்தீங்கன்னா தொண்டை ஃபுல்லாகவே வந்து அந்த சளியை அடைச்சறதுனால கருன்னு சவுண்டு வர ஆரம்பிக்கும். அந்த கோழியால் ஃபுல்லாக சுவாசிக்க முடியாது. அதனால் வந்து மூச்சு விடும்போது ரொம்ப கருன்னு சவுண்டு வர ஆரம்பிக்கும். நீங்கள் அந்த கோழியை கையில் பிடிச்சிங்கனாலே அந்த கருன்ற அந்த வைப்ரேஷன் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும் ஈஸியாக. இதெல்லாம் வந்து சிம்டம்ஸ். ரெண்டாவது கோழி வந்து ஃபீடு வாட்டர் சரியாக இன்டேக் பண்ணாது, ஒரு மூலையில் ரொம்ப டல்லாக சோர்ந்து போய் நிற்கும். இதெல்லாம் பார்த்து நம்ம அதை கண்டுபிடிச்சி அது கோல்டுன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த கோல்டு இருந்தாலும் இதுக்கு வந்து நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய இருக்குது. மெரிக்வின்ன்ற ஆன்டிபயோட்டிக் இருக்குது, அதுக்கப்புறமா ஆக்சிடெட்ராசைக்ளின்ஸ் இருக்குது. ஸோ இது கொடுத்தா நம்ம க்யூர் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். அப்படி இல்லைனா நேச்சுரலாக ப்ரிவென்டிவாக வந்து பண்ணலாம். துளசி, தூதுவளை, குப்பமேனி இலை, நிலவேம்பு இது எல்லாமே வந்து நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக கொதிக்க வச்சு கொடுக்கும்போது இந்த டிசீஸ்லாம் வராமல் தடுக்கலாம். வந்ததுக்கப்புறமா இந்த நிலவேம்பு கொடுத்திங்கன்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். பட் ஆனால் வந்து ரொம்ப நாங்கள் ஜென்ரலாக என்ன பண்ணுவோம்னா வர்றதுக்கு முன்னாடி வந்து இயற்கை மருத்துவத்தை கொடுப்போம். ப்ரிவென்டிவ் பண்ணுறதுக்கு இயற்கை மருத்துவத்தை கொடுப்போம். வந்ததுக்கப்புறமா வந்து ஆங்கில மருத்துவத்துக்கு தான் போகிறோம். ஏன்னு பார்த்திங்கன்னா நாங்கள் அது வந்து நம்மளோட மருந்து வந்து வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அந்த லேட் ஆகிற டைமில் வந்து நம்மளுக்கு இறப்புக்கு வந்து நிறைய ஆகிடும். கமர்ஷியலாக பண்ணும்போது அதை நம்ம பண்ண முடியாது. அதனால வந்து அந்த டைமில் வந்து நம்ம ஆங்கில மருந்துக்கு தான் போகிறோம். நாலாவது தொல்லைன்னு பார்த்திங்கன்னா அம்மை நோய், நாலாவது டிசீஸ். இந்த அம்மை நோயை வந்து வந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. இதுக்கான சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு எப்படி முத்து அம்மை வருமோ அதே மாதிரி இதோட முகத்தில், கால் பகுதியில் எல்லாத்துலேயும் வந்து முத்து அம்மை நோய் வரும். இந்த அம்மை வந்து கோழிகளை இறப்பு வரைக்கும் கொண்டு போகாது. ஆனால் என்னென்னா அது தொண்டைங்களில் ஃபுல்லாக வந்து அந்த அம்மை வந்து ஃபார்ம் ஆகிறதுனால இந்த கோழிங்களால் எதையுமே சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது. இது சாப்பிடாமல் தண்ணி குடிக்காமல் ஒரு 5 நாள் இருக்கும்போது மட்டும்தான் இறக்குமே தவிர அதுக்கு இந்த டிசீஸால் வந்து கோழிங்க வந்து இறக்காது. இதை வந்து நம்ம அதை கண்டுபிடிச்சி ஸ்டார்டிங் லெவலே கண்டுபிடிச்சிட்டு அந்த கோழிங்களை செப்பரேட் பண்ணிவிட்டு இதுக்கான மெடிசின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேப்பிலையும் மஞ்சத்தூள் மட்டும்தான். இதை நீங்கள் வந்து ரெகுலராக நம்ம ஒரு வாரத்துக்கு தண்ணியில் கலந்தோ இல்லை கொதிக்க வச்சோ இல்லை அரைச்சி சின்னதாக உருண்டை மாதிரி வாயில் போடும்போதோ இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுத்துட்டே இருக்கும்போது இதை தடுத்துடலாம். இது வந்த கோழிங்களுக்கும் நம்ம காப்பாற்ற முடியும். இதுக்கும் வந்து வராமல் இருக்கிறதுக்கான ப்ரிவென்டிவ் இன்ஜெக்ஷன்ஸு, ஃபவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷனும் இருக்குது. இதையும் வந்து நம்ம கொடுத்தோன்னா 1 year வரைக்கும் அது ப்ரிவென்டிவாக இருக்கும். இந்த இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா லைவ் வைரஸ் இன்ஜெக்ஷன்ஸ். நான் சொன்னது எல்லாமே இந்த ராணிக்கட்டுக்கும் சரி ஃபவுல் பாக்ஸுக்கும் சரி. இதனால் வந்து நம்ம இது கோழிங்களுக்கு போட்டு கோழிங்கள் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி கிடையாது. இது எல்லாமே வந்து ஒரு லைவ் வைரஸ், நல்லது செய்யக்கூடிய ஒரு வைரஸ். நம்மளுக்கு எப்படி போலியோ ட்ராப்ஸ், ப்ரோபயோட்டிக்ஸ் மாதிரி நம்ம எப்படி நம்ம இப்போது போலியோ ட்ராப்ஸ் எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி. ஆன்டிபயோட்டிக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கோல்டுக்கு கொடுக்குறது தான் வந்து ஆன்டிபயோட்டிக். இந்த ஆன்டிபயோட்டிக் கொடுக்கும்போது வந்து அது வந்து ஒரு 15 days வந்து நம்ம எடுக்கும்போது அந்த ஆன்டிபயோட்டிக்கோட எஃபெக்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்கும்போது மட்டும் ஒரு 15 days வந்து நாங்கள் அந்த மீட்டோ இல்லை எக்ஸோ வந்து நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் ஃபார் ஹியூமன் பர்பஸ்க்காக. அது வந்து சிக்ஸ் லே பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மட்டும் நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். ஸோ நாங்கள் வந்து ஐடியில் இருக்கும்போது இருந்தக்கூடிய ப்ரெஷரு, அந்த ஒரு கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய என்வரான்மெண்ட்டு, அந்த டென்ஷனு அது வந்து இங்கே எங்களுக்கு கிடையாது. எனக்கு இப்போ வந்து நான் ஒரு மிஷின் லைஃப் மாதிரி கிடையாது. நான் எப்போ விருப்பப்படுறேனோ அப்போ நான் ஃபார்முக்கு வருவேன், அப்போ நான் கோழிங்களை பார்ப்பேன். அதுக்காக நான் கேர்லெஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணல. பட் ஆனால் வந்து என்னோடய தனிப்பட்ட ஒரு பிஸ்னஸ் இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு இது. நம்ம ஒரு கோழிக்கு ஃபீடு போகிறோன்னா அது ஃபீடு வந்து சாப்பிடும்போது நம்ம பார்க்கும்போதே வந்து நம்ம எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் அது குறைஞ்சி போயிடும்.
நம்மளுக்கு அந்த மாதிரி அதுங்களை கரெக்டாக பராமரிக்கிறது, அதுங்களுக்கு நோய் வராமல் பார்த்துக்கிறோம், நோய் வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அதுங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு என்விரான்மெண்ட்டாக இருக்குது. இதை வந்து நம்ம வெளியே கூடிய கார்ப்பரேட் ஜாப்ஸில் இதை எதிர்பார்க்க முடியாது. அது வந்து ஒரு மிஷின் லைஃப், இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு லைஃப். அப்போ உங்கள் ஃபேமிலி உங்களை எப்படி பார்த்தாங்க, இப்போ உங்கள் ஃபேமிலி எப்படி பார்க்குறாங்க, அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ண டைம் எப்படி, அதை பற்றி நான் கார்ப்பரேட்டில் இருக்கும்போது நம்ம இஷ்டத்துக்குலாம் நம்ம ஒரு கல்யாணம் அப்படின்னா கூட லீவ் பண்ணோன்னா ஒரு 3 பேர்கிட்ட அப்ரூவல் வாங்கணும். இப்போ எனக்கு அந்த மாதிரிலாம் எனக்கு ரெக்குயர்மெண்ட் கிடையாது. நான் அதுக்கு முன்னாடினாலே வந்து அதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் பண்ணமோ அந்த ஜாப்பை வந்து நான் அலோகேட் பண்ணிட்டு போயிட்டேன்னா மறுநாள் வந்து நான் லீவ் எடுத்துக்க முடியும். ஸ்டார்டிங்கில் வந்து என்னால் பேரண்ட்ஸோடையோ இல்லை சில்ட்ரன்ஸோடையோ வந்து அந்தளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முடியாது. வீக்கெண்டில் மட்டும் தான் பண்ண முடியும். அது கூட வந்து சில டைமில் ஜாப் இருந்ததுன்னா அதுவும் பண்ண முடியாது. பட் ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நான் நினச்ச நேரத்தில் என்னோடய பேரண்ட்ஸோடையோ இல்லை ஃபேமிலியோடையோ நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது. சில டைமில் என்னோடய ஒர்க்குகளோட அதிகமாக இருக்குது அப்படின்னா நான் வீட்டில் இருந்து கூட சில டைம் வந்து நான் சில மார்க்கெட்டிங் ஒர்க்ஸ்லாம் கூட நான் அங்கேருந்து கூட நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து எனக்கு அது ப்ராப்ளம் இல்லை. இப்போ ரொம்ப நான் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன்.